हेलो फ्रेंड्स वेलकम टू इस्फो केटेक इनकी नम्बर वीडियो पाकपोना उ पल होम थेटर सिस्टम्स ब्लूटूथ होम थेटर नम्बर एपी ब्लूटूथ वो आड पड़े अभी पता इनकी वीडियो चलपो वांग वीडियो को फ्रेंड्स इत वह पाती फिलिप्स होम थेटर वो ब्लूटूथ ऑप्शन वो नम्बर वो सो नम पड़ला रे आपशन वो नम्बर ब्लूटूथ पड़म वो पाती मार्केट कूड़े नम्बर यूएसबी बोर्ड वांगी अब फिक्स पड़ेद इले अब चिना ब्लूटूथ मॉड्यूल कड़ो वे वह पाती रूपा वो अंत ब्लूटूथ मॉड्यूल नम्बर आड पड़े पता ना वो इनकेप फर्स्ट फ्रेंड्स नम्बर होम थेटर वो ओपन पड़ी पाती स्क्रूव ना वो रिमूव पड़े रिमूव पड़े इत नम्बर अक्डोरे वो रिमूव पड़पोना पिना वो एसी केबिमारी पिछड़को पिछड़े मेवा इलेंगे रोम फोर्स पड़ी इलुतरा केबि वो कईयोड़ो सो पर अंतमी रिमूव पड़ी इतमी रिमूव पड़ी एटी वो नम्बर एल अंड फुल साकेट कनेक्ट पड़ा इत होम थेटर एना होम थेटर फुल अंड फुल साकेट टाइप सो उकूर साकेट वयरे वो फर्स्ट रिमूव पड़को अब नम्बर वो बोर्ड वो नम्बर वेले पाक मुझे पाती नम्बर पोगकूर सबवूफर वयर फ्रंट रिमोट सेक्शन को वयर नाम वो रिमूव पड़ी विटिटे इन नम्बर नम्ब ऊफरे ओर वाला इतडल नम व नम्बर वो वेले बोर्ड नहीं चेक पड़कूद नम्बर 12 वोल्ट अदलोर अद्कुना वह पाती ना वो ब्लूटूथ बोर्ड बोर्डा नम्बर वो आड पड़पर बोर्ड वह पाती नम्बर 5 वोल्ट वर्क आगकूर ब्लूटूथ बोर्ड इत वो कड़े कैले वह पाती रूपा वो அதுக்காக இந்த ப்ளூடூத் போர்டு எவ்வளவு வருதுன்னு சொல்லி கண்டிப்பா கமெண்ட்ல கேப்பீங்க அதுக்காக தான் நானே சொல்றேன் ப்ளூடூத் போர்டு வந்து பாத்தீங்கன்னா 50 ரூபாய் தான் கடையில கிடைக்கும் எல்லா கடையிலயுமே எல்லா எலக்ட்ரானிக் கடையிலயும் கிடைக்கும் இத மாதிரி கேட்டு வாங்குங்க இமேஜ் காமிச்சு இதுல எல்லாமே அவங்களே மென்ஷன் பண்ணிட்டாங்க சோ VCCங்கிறது வந்து பாத்தீங்கன்னா 5 வோல்ட் கொடுக்கக்கூடிய சப்ளை கிரவுண்ட் வந்து நம்ம கிரவுண்ட் கொடுத்துக்கோங்க அதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எல் அவுட் ஆர் அவுட் கிரவுண்ட் சோ அதல தான் நம்ம ஆடி அவுட் எடுத்து கொண்டு போய் நம்ம ஹோம் தியேட்டர்ல வந்து கனெக்ட் பண்ண போறோம் ரொம்பவே சிம்பிள் தான் फ्रेंड्स वीडियो वो முழுசா பாருங்க அப்பதான் உங்களுக்கு புரியும் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க எல்லா ஹோம் தியேட்டர்லயே வந்து பாத்தீங்கன்னா சேம் ப்ரோசிஜர் தான் நீங்க வந்து FL FR இந்த ஹோம் தியேட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா ஆக்ஸ் இன்புட் வந்து கிடையாது சோ ஆக்ஸ் இன்புட்டும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு டைரக்டா FL FR லயே இவங்க வந்து கொடுத்துக்கிறாங்க அதனால நம்ம என்ன பண்ண போறோம்னா இதுல தான் வந்து நம்ம ப்ளூடூத் மாடியூல வந்து ஆட் பண்ண போறோம் इला वह पाती नम्बर स्पीकर कनेक्ट पड़क टर्मिनल कीलो नम टर्मिनल मुख्य पाती FL FR कनेक्ट पड़ेंगे आक्स इनपुट इले अब आक्स इनपुट होम थेटर वह पाती डेरेक्टा आक्स इनपुट को पाती अनपुट साकेट वो नम्बर साल्डर पड़ा लेफ्ट राइट ग्राउंड अंतमारी मूणु पिन्न वो क्लियर नम्बर वोयुद सो इत पातीफरटा फुल अंड फुल 3.5 mm जैक वो कुतर इतल पाती इन मॉडल वो नम्बर पिना RCA साकेट वो अंदमि साकेट के नम्बर इनमार कनेक्ट पड़ला अब ना काटे पारें इन होम थेटर वो इत वाती आलरे सर्वी होम थेटर दाती आक्स इनपुट वो सेपरेटा कुत्तर सो नम्ब आक्स इनपुट डेरेक्टा कुकल इलेवाली इनपुट को वर्क आना अब डिडी इनपुट वो लेफ्ट रेट मटा वर्क नहीं प्रोलाजिक स्विच आन पड़ी आर चेनल वो अवपुट कमुक बेस्ट अब आक्स इनपुट को नहीं अब आर चेनल वर्क इतना वो नम्बर बेस्ट आपशन सो इत सैड पाती बॉक्स टेप कोटा बैक सैड पीसीबी एंग पीसीबी वह पाती नम्बर मूणु पिन्न वो RCA वह पाती मूणु पिन्न वो लेफ्ट राइट ग्राउंड अंतमी वो इनके ना ईडेंटिफाई पड़े काटे अंत RCA पिन्न के ना एको
இதில் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு லெஃப்ட்டு ரைட்டு கிரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே காமனாக இருக்குது. ஸோ லெஃப்ட் ரைட்டு இதை மாதிரி நம்மளுக்கு 8 இன்புட் கொடுக்குற மாதிரி இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கனாலே தெரியும் 8 பின் இருக்குது. அதே மாதிரி 8 பின் வந்து உள்ள பிசிபியில் வந்து நம்மளுக்கு சால்டர் பண்ணியிருக்கிறாங்க. இதில் உங்களுக்கு வேணும்னா மொதல் 2 பின் வந்து நம்மளுக்கு ஆக்ஸ் பின்னாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் லெஃப்ட் ரைட்டு கிரவுண்டு இன்புட் வந்து இதில் நம்ம கொடுத்துக்கலாம். அதாவது ப்ளூடூத்தில் வரக்கூடிய அவுட்புட் 3 வயர் எடுத்துகிட்டு வந்து இதில் லெஃப்ட் ரைட்டு கிரவுண்டு சால்டர் பண்ணிக்கோங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சம் ஹோம் தேட்டர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெகுலேட்டர் 5 வோல்ட் ரெகுலேட்டட் அவுட்புட் வந்து இருக்காது. அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தனியாக ஒரு 7812 ரெகுலேட்டர் ஐசி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் எப்படி நம்மளுக்கு 12 வோல்ட்டு ஐடென்டிஃபை பண்ணுறது? இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் டயோடோட சிம்பல் வந்து கிளியராக கொடுத்துருக்குறாங்க. இதில் 2 டயோடுமே ஃபார்வர்ட் பயஸில் வர்றதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு +12 வோல்ட் வரும். பார்த்தீங்கனாலே தெரியும் கெப்பாசிட்டருடைய பாசிட்டிவில் நம்மளுக்கு கனெக்ட் ஆகிருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு 12 வோல்ட் அவுட்புட் வரும். இதில் வந்து 12 வோல்ட் எடுத்துக்கோங்க, ஒரு இதில் கிரவுண்ட் எடுத்துக்கோங்க. எடுத்து நம்ம ரெகுலேட்டர் ஐசிக்கு வந்து 12 வோல்ட் இன்புட் கொடுத்தோன்னு சொன்னால் அதுலேருந்து நம்மளுக்கு 5 வோல்ட் அவுட்புட் வரும். நம்ம அந்த 5 வோல்ட் அவுட்புட்டை எடுத்து கொண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ளூடூத் போர்டில் வோல்டேஜ் இன்புட்டாக வந்து கொடுத்துக்கிறலாம். ரொம்பவே சிம்பிள் தான் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ கஷ்டமெலாம் கிடையாது. உங்களுக்கு பார்க்குறதுக்கு தான் பிசிபி வந்து நம்மளுக்கு கசகசன்னு இருக்கிற மாதிரி தெரியும், இருந்தாலும் ரொம்பவே சிம்பிள். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிசிபியில் நம்மளுக்கு கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஐசி வந்து பார்த்திங்கன்னா LM7805. அதாவது 7805 எதுக்காக யூஸ் பண்ணியிருக்கிறோன்னு சொன்னால் நம்மளுக்கு 5 வோல்ட் ரெகுலேட்டட் அவுட்புட் வேணும். அதுக்காக வந்து நம்ம LM7805 வந்து நம்ம எடுத்துருக்குறோம். இந்த மாதிரி ஹீட் சிங்க்லேயே போட்டு மாட்டிக்கோங்க. இல்லை நம்மளுக்கு வந்து பின்னாடி வந்து அந்த வுட்டில் வந்து நீங்கள் மாட்டணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுக்கு வந்து ஐசி ஹீட் ஆகிறப்போ வந்து நம்மளுக்கு பிரச்சனை வரும். ஸோ ஹீட் சிங்கில் மாட்டிட்டீங்கன்னு சொன்னால் நம்மளுக்கு ப்ராப்ளம் வராது. இப்போ நம்ம எடுத்துருக்க ஹோம் தேட்டருக்கு வருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஹோம் தேட்டரில் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிலே வந்து ஒரு LM7805 வந்து இருக்குது. ஸோ இதிலே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 5 வோல்ட் அவுட்புட் கிடைக்கிறதுனால நம்ம இதிலிருந்து ப்ளூடூத் போர்டுக்கான தேவையான பவர் சப்ளை வந்து நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ கரெக்டான 5 வோல்ட் வருதா இல்லையான்னு மல்டிமீட்டரை வச்சு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ ரெகுலேட்டர் ஐசியில் வந்து பார்த்திங்கன்னா முதல் இன்புட் வரும், ரெண்டாவது பின் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்டு, அதாவது நடுவில் உள்ளது வந்து கிரவுண்டு, மூணாவது பின் வந்து அவுட்புட் வரும். ஸோ நம்மளுக்கு அவுட்புட்டில் வந்து 4.94 அதாவது 5 வோல்ட் வந்து கிடைக்குது. இன்புட்டில் பார்த்திங்கன்னா 12 வோல்ட் இன்புட்டாக போகுது. ஸோ நம்மளுக்கு பெர்ஃபெக்டான அவுட்புட் இதிலே வருது. அதனால் இதிலேருந்து நம்ம பவர் சப்ளை எடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ப்ளூடூத் மாடியூலுக்கு வந்து கொடுத்துக்கிறலாம். அதிலே வந்து ப்ளூடூத் மாடியூல் வந்து பக்காவாக ஒர்க் ஆகும். நீங்கள் வந்து ஆம்பியர் பத்தாது அந்த மாதிரி யோசிக்க வேணாம், ஏன்னா இந்த ப்ளூடூத் மாடியூல் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக ஒரு 50 mA கூட எடுக்காது. அதனால் தைரியமாக நம்ம இந்த ரெகுலேட்டர் ஐசிலே கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ ரெகுலேட்டர் ஐசியில் கனெக்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப மெல்லிசான வயர் தான் எடுக்க போகிறோம். ஏன்னா தடிமனான வயர் எடுத்தோன்னு சொன்னால் நம்மளுக்கு சால்டர் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டம். இந்த ப்ளூடூத் மாடியூலும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால சின்ன வயரை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எப்படி சால்டர் பண்ணுறங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ரெண்டு கலர் வயர் எடுத்துக்கோங்க. நான் எடுத்துருக்கேன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌனும் பிளாக்கும் எடுத்துருக்கிறேன். இதில் எனக்கு ப்ரௌன் கலர் வந்து பார்த்தீங்கன்னா 5 வோல்ட் இன்புட்டு, பிளாக் கலர் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்டு. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் எடுத்து சால்டர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சால்டர் பண்ணுங்கள். அவசரப்பட்டு சால்டர் பண்ணிங்கன்னு சொன்னால் ஒரு லீடோட ஒரு லீடு ஒட்டும் போது நம்மளுக்கு வந்து பிரச்சனைகள் வரும். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா மூணு வயர் எடுத்திருக்கோம். இந்த மூணு வயரில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று லெஃப்ட் ஆடியோ, அடுத்து ரைட் ஆடியோ, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்டு. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம சால்டர் பண்ணியாச்சு. இனி என்ன பண்ண போகிறோன்னா இந்த 5 வயரையும் கொண்டு போய் நம்ம ஹோம் தேட்டர் போர்டில் வந்து சால்டர் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா நீட்டாக வந்து சால்டர் பண்ணிக்கோங்க. இனி அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலேட்டர் ஐசியில் நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னதான் 1, 2, 3. ஸோ தேர்ட் பின் இதில் பார்த்திங்கனாலே தெரியும் 1, 2, 3 கீழே லெக்கு வந்து உங்கள் சைடு வச்சு பார்த்துக்கோங்க. அதில் 1, 2, 3. ஸோ இப்போ நம்ம மூணாவது பின்னில் வந்து 5 வோல்ட் வயரை வந்து சால்டர் பண்ணிக்கிறோம். அடுத்து சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிரவுண்டுக்குரிய வயரை வந்து நம்ம சால்டர் பண்ணிக்கணும்.
இப்போ ப்ரௌன் வயர் தான் நம்மளுக்கு உரிய 5 வோல்ட் சப்ளை ப்ளூடூத் போர்டுக்கு போகக்கூடிய 5 வோல்ட் சப்ளை வந்து ப்ரௌன் ஸோ இதை வந்து நான் மூணாவது பின்னில் வந்து சால்டர் பண்ணிக்கிறேன் ஏன்னா நம்மளுக்கு இதிலேருந்து 5 வோல்ட் வந்து நம்மளுக்கு ப்ளூடூத் போர்டுக்கு வந்து போகும் இனி அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரவுண்டு வந்து அந்த இடத்துல நம்மளுக்கு சால்டர் பண்ணுறது கஷ்டமாக இருக்குன்னு சொன்னால் அதுலேருந்து ட்ராக் பண்ணி இந்த பக்கம் வந்திருக்குது ஸோ இந்த சைடு வந்து நான் வந்து கிரவுண்டை வந்து சால்டர் பண்ணிக்கிறேன் கிரவுண்டை வந்து இந்த மாதிரி எந்த இடத்துலனாலும் நீங்கள் சால்டர் பண்ணலாம் கண்டிப்பாக ஒர்க் ஆகும் இனி இப்போ நம்ம பவர் சப்ளை வந்து கொடுத்தாச்சு ப்ளூடூத் மாடியூலுக்கு இனி அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ளூடூத் போர்டிலேருந்து வரக்கூடிய ஆடியோ வந்து நம்ம ஹோம் தியேட்டரில் இன்புட்டாக கொடுக்க போகிறோம் இதுக்கு நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னதான் எந்த மாதிரி சூஸ் பண்ணணும்னு சொல்லி இப்போ வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் ரைட்டில் வந்து சூஸ் பண்ணியிருக்கிறேன் இதில் தான் வந்து நம்ம கொடுக்க போகிறோம் அதே மாதிரி கீழே உள்ள ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் ரைட்டு மேலே வந்து கிரவுண்டு இந்த மாதிரி பார்த்திங்கனாலே தெரியும் இன்புட் செக்ஷனில் நம்ம கொண்டு வந்து சால்டர் பண்ணணும் அவுட்புட் செக்ஷனில் வந்து சால்டர் பண்ணிங்கன்னா ஒர்க் ஆகாது நம்ம கொடுக்கக்கூடிய ஆடியோ வந்து இன்புட்டில் தான் கொடுக்கணும் இன்புட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆம்ப்ளிஃபை ஆகி அவுட்புட்டாக வந்து வெளியில் வரும் ஸோ நம்ம ப்ளூடூத் மாடியூல்லேருந்து வரக்கூடிய அவுட்புட்டை எடுத்து நம்ம ஹோம் தியேட்டருக்கு வந்து இன்புட்டாக வந்து கனெக்ட் பண்ணிடலாம் இதில் சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா கிரே கலர் வயர் வந்து நம்ம கிரவுண்டு ஸோ ஒயிட் வந்து லெஃப்ட்டு ப்ளூ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரைட்டாக வந்து எடுத்துருக்குறோம் இப்போ ரைட்டு லெஃப்ட்டு கிரவுண்டு மூணையும் வந்து பொறுமையாக வந்து சால்டர் பண்ணி எடுத்துக்கோங்க முக்கியமான ஒன்று ஃப்ரெண்ட்ஸ் இந்த போர்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே எஸ்எம்டி காம்பனன்ஸாக போட்டிருக்காங்க அதனால் ரொம்பவே கவனமாக வந்து சால்டர் பண்ணுங்கள் என்ன அப்படின்னா நம்ம வந்து அந்த இதில் சால்டர் பண்ணுறப்ப பக்கத்தில் பட்டுருச்சுன்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப கஷ்டம் நம்மளுக்கு எஸ்எம்டி காம்பனன்ஸ் வந்து சால்டர் பண்ணுறது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக சால்டர் பண்ணணும் ஸோ அதனால் அந்த பிரச்சனைகள்லாம் நம்ம அவாய்ட் பண்ணுறக்கா என்ன பண்ணுறோன்னா ரொம்பவே பொறுமையாக வேலை பார்க்கணும் இப்போ லெஃப்ட் ரைட்டை வந்து நம்ம சால்டர் பண்ணியாச்சு இனி அடுத்தபடியாக நம்ம கிரவுண்டை வந்து சால்டர் பண்ணி எடுத்துக்கிறலாம் இப்போ கிரவுண்டை சால்டர் பண்ணியாச்சுன்னு சொன்னால் நம்ம கனெக்ஷன் வந்து முடிஞ்சது இனி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹோம் தியேட்டரில் ஃபிக்ஸ் பண்ணணும் ஸோ எந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணணும்னு நீங்கள் தான் வந்து ஐடியா பண்ணிக்கணும் முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ நீள வயர் தேவைப்படுமோ அந்த மாதிரி நீங்கள் முதல்ல கட் பண்ணி எடுத்துக்கோங்க நான் வந்து எனக்கு தேவையான வயரை வந்து எவ்வளோ நீளம் தேவையோ அவ்வளோ நீளம் வந்து நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் இப்போது இந்த ப்ளூடூத் மாடியூல் வந்து உள்ளே இருந்தேன்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து ரேஞ்ச் வந்து அவ்வளோ கிடைக்காது அதனால் என்ன பண்ண போகிறேன்னா இந்த சபூஃபருடைய ஏர் வெண்ட் வழியாக வந்து ப்ளூடூத் மாடியூல் வந்து நான் வெளியில் வைக்க போகிறேன் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க பொறுமையாக இனி நம்ம கழட்டி விட்ட ஜாக் எல்லாத்தையும் வந்து ஒன்று ஒன்றா நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க பார்த்தீங்கனாலே தெரியும் இந்த மாதிரி ஜாக்கை ஃபிக்ஸ் பண்ணாமல் ஆன் பண்ணிங்கனாலும் ஒர்க் ஆகாது ஸோ மறக்காமல் எல்லா ஜாக்கையும் வந்து நம்ம அந்தந்த இடத்துல வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு ஜாக்கு தான் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் பேனல் போகக்கூடிய ஜாக்கு இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சபூஃபருக்கு வரக்கூடியது ஸோ அதனால் நான் வந்து ரொம்பவே ஈஸியாக மாட்டிட்டேன் உங்களுக்கு வந்து நீங்கள் எந்தெந்த இடத்துலேருந்து எந்த ஜாக்கை வந்து ரிமூவ் பண்ணுறீங்களோ அதை வந்து கரெக்டாக வந்து நோட் பண்ணிக்கோங்க நோட் பண்ணிவிட்டு பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் திரும்ப மாட்டுறப்ப இல்லை அப்படின்னா கன்ஃபியூஷன்ஸ் வந்து வரும் இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுடைய ப்ளூடூத் வந்து ரெடி ஆகிடுச்சு இனி நம்ம ஸ்க்ரூ எல்லாத்தையும் மாட்டிட்டு நம்ம ஹோம் தியேட்டர் வந்து கரெக்டாக பாடுதா இல்லையான்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம் இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க நம்ம இந்த மாதிரி எதுக்காக ஃப்ரண்ட்டில் வந்து வைக்கிறோன்னு சொன்னால் நம்மளுக்கு ப்ளூடூத் வந்து ரேஞ்ச் வந்து கம்மி தான் உங்களுக்கே தெரியும் ஒரு 10 மீட்டர் ரேஞ்சுன்னு சொல்லி சொல்லுவாங்க இருந்தாலும் ஒரு 5 மீட்டருக்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா பெர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும் ஸோ அதனால் இந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க அதே மாதிரி ஸ்க்ரூ வந்து நீங்கள் ரிமூவ் பண்ண ஸ்க்ரூவை நல்லா பக்கவாக வந்து டைட் பண்ணிக்கோங்க கொஞ்சம் லூஸ் இருந்தால் கூட நம்மளுக்கு வந்து பிரச்சனையாகும் இப்போ ப்ளூடூத்தில் வந்து எந்த மாதிரி காமிக்குன்னு சொன்னால் நம்மளுக்கு 3.0 BT சொல்லி வரும் இந்த வந்துருச்சு 3.0 BT இதில் தான் கனெக்ட் பண்ணிக்கோங்க இனி கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம சாங்ஸை வந்து கேட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னு சொன்னால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் வந்து கேளுங்க என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன் இந்த மாதிரி நீங்கள் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி எந்த ஹோம் தியேட்டருக்கு வேணாலும் பழைய மாடல் ஹோம் தியேட்டர்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ப்ளூடூத்தை வந்து ஆட் பண்ண முடியும் ரொம்பவே சிம்பிள் தான் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு முடிஞ்சால் எனக்கு வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் சென்ட் பண்ணி விடுங்க
To my shadow.